ஹாய் ஆல், நம்ம குரூப்போட தமிழ் சிலபஸில் புக் பேக் திருக்குறள் பார்த்துட்ருக்கோம். இப்போ இடுக்கண் அழியாமை பார்க்கலாம். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்து ஊர்வது அக்தோப்பு இல் வெள்ளத்து அணைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். மடுத்தவாய் எல்லாம் பகுடு அண்ணான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அச்சேயமென்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாற கொள்ளாதாம் மேல். இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் ஊறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் ஊறுதலிலன். இன்னாமை இன்பம் என கோடின் ஆகும் தன் ஒன்றார் விளையின் சிறப்பு.